ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பகவத்கீதை 18 டேஸ் கிளாஸ்ல லெவல் 1ல இருக்கோம். நம்ம வந்து இன்னைக்கு 17வது அத்தியாயம் பார்க்க போறோம். ஸ்ரத்தத்ரே விபாக யோகம், விசுவாசத்தின் பிரிவுகள் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு. அது சாப்டரோட 17 சாப்டரோட தலைப்பு. இந்த சாப்டருக்கும் முதல் சாப்டருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்றுக்கு நம்ம பார்த்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் ரொம்ப லோவா இருக்கு மாதாஜி. ஓகே மாதாஜி, இப்போ ஓகேங்களா? இப்ப சரியா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ ஓகேங்களா மாதாஜி? இப்போ கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரத்தத்ரே விபாக யோகம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது விசுவாசத்தின் பிரிவுகள். அதை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நேத்துக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வீக குணங்கள், அசுர குணங்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுல நிறைய பகவான் வந்து தெய்வீக குணங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அசுர குணங்கள், அதுல வந்து 6 விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதுல முக்கியமானது வந்து இக்னோரன்ஸ், அதாவது அறியாமை. அதுதான் வந்து இருக்கலே ரொம்பவே அந்த ஒரு அறியாமை அப்படின்றது இருந்தாலே மத்த எல்லா தவறுகளும் வந்து வர்றதுக்கு காரணமாயிடும். அப்போ அந்த அறியாமை அப்படின்றத நம்ம வந்து நீக்கணும் அப்படின்னா, நம்ம சாஸ்திர வழியில நம்ம வாழ்க்கைய வாழணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் அசுரகுணத்துல இருக்கிறதுனால என்னென்ன அவங்களோட குணங்கள், அதனால அவங்க என்னென்ன மாதிரி அவங்க வாழ்க்கை வந்து வாழ்வாங்க அப்படின்றத நம்ம பார்க்கும்போது, யார் ஒருத்தவங்க பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி வேதங்கள்லாம் தெரியலையோ, பகவான் இருக்காங்க அப்படின்றதுல ஒரு நம்பிக்கை இல்லையோ, அவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்கதான் எல்லாத்துக்கும் சர்வ காரணம்ன்ற மாதிரி நினைப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நினைச்சதை செய்வாங்க. தவறு அப்படின்றதெல்லாம் தெரியாம என்ன தோணுதோ அதெல்லாம் வந்து செய்வாங்க. ஏன்னா பகவான் இருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாதனால அவங்களுக்கு அந்த ஒரு கட்டுப்பாடு இல்லாத இருக்கிற மாதிரி அவங்க வந்து எல்லா விஷயங்களும் அவங்க வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. முக்கியமா எதுக்காக ரொம்ப ஆசைப்பட்டு செய்வாங்கன்னா, தன்னோட கௌரவத்துக்காக, தன்னோட சந்தோஷத்துக்காக, இந்த விஷயங்களுக்காக அவங்களோட செயல்கள் முழுமையாவும் அடங்கியிருக்கும். அதுவும் இந்த ஜட உலக ஆசையில உள்ள சந்தோஷங்கள் கிடைக்கணும். அப்புறம் ஒரு பொய் கௌரவம், பகட்டு, இதுக்காக அவங்களோட செயல்கள் எல்லாமே இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள், தெய்வ குணங்கள், அசுர குணங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 23, 24 ஸ்லோகத்துல யார் ஒருத்தவங்க சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணலையோ அவங்க வந்து அசுர குணங்கள்ல உள்ளவங்க, யார் ஒருத்தவங்க சாஸ்திரத்தை முறையா ஃபாலோ பண்றாங்களோ அவங்க தெய்வீக குணம் உள்ளவங்க அப்படின்றத வந்து பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்ப சாஸ்திரத்தை ஃபாலோ பண்றது அப்படின்னும் போது என்ன அதனால நம்மளுக்கு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு நம்மளுக்கு நாலேஜ் கிடைக்கும் இல்லைங்களா? ஆன்மீகம் சம்பந்தமான நாலேஜ் கிடைக்கும். சரி, அது மட்டும் போதுமா அப்படின்னு பார்த்தா இல்ல. அதுக்கப்புறம் நமக்கு இன்னொரு விஷயமும் வேணும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அப்போதான் நம்மளுக்கு வந்து அந்த சாஸ்திரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கான பலனை நம்மளால வந்து அடைய முடியும். அப்போ பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கும் போது, அது பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டதோடு நிறுத்திக்கலாமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. பகவானுக்கு நம்ம பக்தி சேவை செய்யணும். அப்பதான் அது வந்து முழுமை அடையும். சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டு, பகவான் யாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு, அப்புறம் அவங்களுக்கு நம்ம பக்தி சேவை செய்யணும். இந்த 3த்தையும் செய்யும்போது முழுமையான நல்ல குணங்களோட நம்ம இருந்து நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த பௌதீக சம்பந்தம்ல இருந்து நம்மளால விடுபட முடியும். அதே நம்ம வந்து இந்த சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கல அப்படின்னும் போது நமக்கு நாலேஜும் இருக்காது, அறியாமையில இருப்போம், அறியாமைனால நிறைய தவறுகள் செய்வோம் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? அப்போ அறியாமையில் உள்ளவங்களோட நம்பிக்கைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குணங்கள்ல அவங்களோட நம்பிக்கைகள் எதுல என்னென்ன மாதிரி இருக்கும், அவங்களோட ஆகாரம், அப்புறம் அவங்களோட தானம், அவங்களோட தவம், இதுல எல்லாம் அவங்களோட நம்பிக்கைகள். சத்துவ குணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, ரஜோ குணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, தமோ குணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்ப ஸ்ரத்தத்ரே விபாக யோகம்ன்றது விசுவாசத்தின் பிரிவுகள். பிரிவுகள் எதுல? அந்த முக்குணங்கள். அந்த முக்குணங்கள் உள்ளவங்களோட விசுவாசம் எப்படி இருக்கும், ஃபெய்த், நம்பிக்கை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இன்னைக்கான சாப்டர்ல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம்
स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुगपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्री राधा कृष्ण बादाल सहगण ललिता श्री विशाखान्वितां च हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्तवृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माता। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயங்கள், அதாவது சாப்டர்ல என்னென்ன இருக்கு அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து கேட்பாங்க, அதாவது நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா, அந்த நம்பிக்கை வந்து அதோட பிரிவுகள் என்ன மாதிரி அவங்களோட வழிபாட்டு முறைகள், அவங்க நம்பிக்கைகள் இருக்கும் அப்படின்றது கேட்பாங்க. அப்ப பகவான் வந்து ஆன்சர் சொல்லுவாங்க. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட உணவு எப்படி இருக்கும், 3 குணத்துல உள்ளவங்களோட உணவுகள், சத்துவ குணத்துல உள்ளவங்க என்ன மாதிரி உணவுகள், ரஜோகுணம் தமோ குணத்துல உள்ளவங்க என்ன மாதிரி உணவுகள் எடுத்துப்பாங்க அப்படின்றது. அதுக்கப்புறம் சாக்ரிஃபைஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தியும் நம்ம வந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் ஆஸ்ட்ரிட்டி, தவம், அதுவும் வந்து என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து சேரிட்டி, அவங்க செய்யற தான தர்மங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தியும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் ஓம் தத் சத், இதோட அர்த்தம் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. 17.1. हरे कृष्णा। ओम श्री परमात्मने नमः। अथ सप्तदशोऽध्यायः। अर्जुन उवाच ये शास्त्रविधिमुत्सृज्य यजन्ते श्रद्धयान्विताः तेषां निष्ठा तु का कृष्ण सत्तमाहो रजस्तमः। हरे कृष्णा। அர்ஜுனன் வினவினார், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவ குணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோ குணத்திலா அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா சாஸ்திரத்தை பின்பற்றும் பொழுது சரியான பாதையில நம்ம போறோம் அப்படின்றது அர்த்தமாகுது இல்லைங்களா. பரம்பரையில குருவோட கைடன்ஸோட நம்ம வந்து சாஸ்திரங்களை நம்ம படிக்கும்போது நமக்கு என்னென்ன கிடைக்குது, நமக்கு நாலேஜ் கிடைக்குது. நாலேஜ் கிடைச்சதுக்கு அப்புறம் நமக்கு பகவான் யாருன்னு தெரிய வருது. அப்புறம் நம்ம பகவானுக்கு பக்தி சேவை எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பக்தி சேவை பண்ணி பகவான் நம்ம திருப்தி பண்ணும்போது நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப சாஸ்திரத்தை பின்பற்றாமல், அதாவது இந்த பரம்பரையில வரவங்களை பின்பற்றாமல், வேதங்களை வந்து தெரிஞ்சுக்காம, வேதங்கள் மேல் நம்பிக்கை இல்லாம தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்கள் நிலை. தங்களின் கற்பனைக்கேற்ப அப்படின் போது அவங்களுக்கு நாலேஜே இருக்காது, இக்னோரண்ட்ல இருப்பாங்க இல்லைங்களா. அப்ப அவங்க சரியான பாதையில அவங்களால போக முடியாது. யாரு வந்து கடவுள், யாரு வந்து இந்த உலகத்தெல்லாம் படைச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரியாது. நிறைய அவங்களுக்கு இப்ப நல்ல விஷயங்கள், காரியங்கள் எது, தர்மம் எது, அதர்மம் எது அப்படின்றதுலாம் தெரியாது இல்லைங்களா. அப்ப கற்பனைக்கேற்ப வழிபடுவர்கள் நிலை என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது அர்ஜுனன் வந்து இந்த கொஸ்டினை பகவான் கிட்ட கேட்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களோட குணம் வந்து சத்துவ குணமா, ரஜோ குணமா, தமோ குணமா அப்படின்றத அர்ஜுனர்கிட்ட கேக்குறாங்க. ஒரு நிமிஷம். 17.2 na Malla. Yes Mataji, 17.2.
श्रीभगवानुवाच त्रिविधा भवति श्रद्धा देहिनां सा स्वभावजा सात्विकी राजसी चैव तामसी चेति तां शृणु सत्त्वानुरूपा सर्वस्य भवति भारत श्रद्धामयोऽयं पुरुषो यो यच्छूद्रः स एव सः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.2 அதுல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்ப்போம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி அவற்றை பற்றி கேட்பாயாக அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப குணத்திலிருந்துதான் செயல்கள் வருது இல்லைங்களா? அப்ப சுபாவம் அப்படின்னு அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களோட நம்பிக்கைகள் அமையும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப பக்தர்கள் அப்படின்னும் போது பகவானை நம்புவாங்க, பகவானுக்கு அன்போட டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதே வந்து பகவான் மேல நம்பிக்கை இல்லாம இருக்கிறவங்க அவங்க எந்த குணத்துல இருப்பாங்க? தமோ குணத்துல இருப்பாங்க. பகவானும் கிடையாது, சாஸ்திரமும் கிடையாது அப்படின்ற ஒரு குணத்துல இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அவங்களோட நம்பிக்கை வந்து தனக்கு தோணுன மாதிரி, தன்னுக்கு எது கரெக்ட்னு தோணும் அந்த மாதிரி, அதாவது தர்மம் அதர்மம் இதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவங்களோட சந்தோஷம், அவங்களுக்கு எது வந்து அந்த பொய் கௌரவம், சந்தோஷம் இந்த மாதிரி விஷயத்துல அவங்க நம்பிக்கை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க? அதுக்கேற்ற செயல்கள் அவங்க செய்வாங்க இல்லைங்களா? அப்போ அவர்களது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இனி அவற்றை பற்றி கேட்பாயாக அப்படின்றத பகவான் நமக்கு சொல்றாங்க. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கின்றான். உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகின்றான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ இங்க பாத்தீங்கன்னா சத்துவகுணம், சுத்த சத்துவகுணம், ரஜோகுணம் இந்த 3 விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப சுத்த சத்துவகுணம்ன்றது பகவானுக்கு பக்தி சேவை செய்யும் போது இருக்கிற குணம். பகவானால குணங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். சரிங்களா? அதாவது பகவானோட கண்ட்ரோல்ல குணங்கள் இருக்கு, முக்குணங்கள், மாயா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாயை யார கண்ட்ரோல் பண்ணுது? லிவிங் என்டிட்டிய கண்ட்ரோல் பண்ணுது. சரிங்களா? நம்மள யாரோட கண்ட்ரோல் இருக்கும்? மாயாவோட கண்ட்ரோல்ல இருக்கும். நம்ம மாயாவோட கண்ட்ரோல்ல, மாயான்றது இந்த முக்குணங்கள், இந்த மாயாவோட ஆதிக்கத்தின் கீழே இல்லாம இருக்கணும் அப்படின்னா நம்ம யாரோட கண்ட்ரோலுக்கு கீழே நம்ம போகணும்? பகவானோட கண்ட்ரோலுக்கு கீழே நம்ம போகணும். அது கண்ட்ரோல்னா ஏதோ அதிகாரம் பண்றது கிடையாது, ஒரு நல்ல அன்பின் பரிமாற்றம். அப்ப சுத்த சத்துவகுணம் பக்தி, பக்தி பண்ணும் பொழுது நம்ம எந்த குணத்துல இருக்கோம்? சுத்த சத்துவகுணத்துல இருக்கோம். அப்ப முழுக்க முழுக்க மாயை, அதாவது ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம் இதுல இருந்து நம்ம விடுபட்டு இருப்போம். அப்ப பகவானுக்கு பக்தி செய்வேன்றது எது எதெல்லாம் இருக்கு? பகவானோட ஹரிநாமத்தை சொல்றது, பகவானோட விஷயங்களை நிறைய கேட்கறது, கதைகள் லீலைகள் எல்லாம் கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஈடுபடும் போது சுத்த சத்துவ குணத்துல நம்ம இருப்போம். சரிங்களா? அதனால நம்மளுக்கு என்ன ஏற்படும்? பக்தி ஏற்படும். பகவானை நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கிறோம். சர்வ காரணம், காருண்யமானவங்க, யாருக்கும் வந்து எனக்கு பக்தி பண்றவங்க மட்டும்தான் நன்மை செய்வேன், மத்தவங்களுக்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு இல்லாம எல்லாருக்கும், எல்லா உயிர் வாழியும் பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைச்சுப்போம் எல்லாரும் சமம்னோட நம்ம ஹியூமனை மட்டும் நினைச்சுப்போம். அப்படி கிடையாது. மனிதர்கள் மட்டும் இல்ல, எல்லா உயிர் வாழிக்கும் சமமா எல்லா விஷயங்களையும் பகவான் வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியும் போது நமக்கு பகவான் மேல பக்தி ஏற்படும். பக்தி அதுக்கப்புறம் என்னவா மாறும்? பிரேமாவா மாறும். பிரேமன்றது முழுக்க முழுக்க அன்பு. அது வந்து என்ன மாதிரி அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரசம் பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது 12 இருக்கு, அதுல முக்கியமான ரசங்கள்ன்றது இந்த அதாவது சாக்கிய ரசம், தாசிய ரசம், அதுக்கப்புறம் வந்து மாதுரி ரசம், வாத்சல்ய ரசம், சாந்த ரசம் இந்த மாதிரி பாக்குறோங்களா? சாந்த ரசம்ன்றது பகவான மாஸ்டரா ஏத்துக்கிறது. பகவான் தான் இந்த உலகத்துக்கு எல்லாம் அதிபதி அப்படின்ற இது சுப்ரீம் பர்சனல் கார்டன் எடுத்துட்டு வழிபடுற முறை வந்து சாந்த ரசம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்போ மத்த ரசங்கள் தெரியும் இல்லைங்களா? அதாவது என்ன? தாசிய ரசம் அப்படின்றது, தாசிய ரசா அப்படின்றது என்னன்னா சர்வீஸ் ஆட்டிடியூட். ஹனுமனை நம்ம எக்ஸாம்பிளா பார்த்தோம். இதெல்லாம் நம்ம முன்னே பார்த்தோம். அப்போ இந்த மாதிரி ஒரு நிலையில பக்தி செய்யும்போது அது பிரேமாவா மாறும். பகவான் மேல ஒரு அன்பு பரிமாற்றம், அன்கண்டிஷனல் லவ்ல நம்மள கொண்டு போய் விடும். அதனால நம்ம யார் அடையிறோம்? பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்ப சுத்த சத்துவகுணத்தின் நிலை வந்து பகவானை அடைதல். அதே ரஜோகுணத்துல உள்ளவங்க எதில் மேல அவங்க நம்பிக்கை இருக்கும்? கர்மா மேல இருக்கும், செயல்கள்ல. அதுவும் என்ன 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 மாதிரி செயல்கள்?
தனக்கு ஏதோ ஒண்ணு கிடைக்கணும், இந்த ஜட உலகத்துல தனக்கு ஏதோ ஒண்ணு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட அவங்க செயல்கள் இருக்கும். அப்ப அது வந்து என்னவா இருக்கும்? லஸ்ட். சரிங்களா? காமம் அந்த மாதிரி இருக்கும். அதாவது இந்த பொருள் உலகத்துல பொருள் வேணும், இல்லைன்னா வந்து நல்ல உயர்ந்த பதவி வேணும், நல்ல பேர் புகழ் வேணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குங்களா, அதுலதான் காமம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப கர்மா அது எது சார்ந்திருக்கும்? அவங்களோட நம்பிக்கை வந்து ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்து செய்யற விஷயமா இருக்கும். அப்ப அவங்களுக்கு கிடைக்கக்கூடியது என்னது? சொர்க்கலோகம். எதனால அப்படின்னா அவங்க கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க? சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா பகவானுக்கு பக்தி அந்த முறையில போக மாட்டாங்க. சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணி நல்ல அதர்மம் செய்யாம இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது? சொர்க்கலோகம் கிடைக்குது. சரிங்களா? அது சத்துவகுணத்துல உள்ளவங்க என்ன பண்றாங்க? அவங்க ஞானம், அதாவது ஞானத்தை நிறைய வளர்த்துப்பாங்க. முக்திக்கு விருப்பப்படுவாங்க. முக்தின்றது பிரம்மஜோதி. சரிங்களா? அங்க வந்து அடையிறது அதாவது தியானத்தின் முறையில முக்தி அடையும் போது பிரம்மஜோதியை அடைவாங்க. அப்ப பிரம்மன் அததான் வந்து அவங்க அடையக்கூடியது. இது வந்து ஞானியோட நம்பிக்கை. அவங்களோட முறையில முக்தி எதிர்பார்த்து போறாங்க. சரிங்களா? இதுலயே தமோ குணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதனால அவங்களோட நம்பிக்கைகள் அவங்க தனியா அவங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி இருக்கும். அவங்க நரகத்துக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பாக்குறோம். அப்ப நம்பிக்கையின் பிரிவுகள். குணத்திலிருந்து இந்த பக்தி, பகவான் மேல் நம்பிக்கை, பகவான் அடைய முடியும். அதே ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் நம்பிக்கை வச்சு செயல்கள் புரியறவங்க சொர்க்கலோகத்தை அடைய முடியும். அதே வந்து ஞானத்தை வளர்த்துக்கிட்டு முக்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சாயுஜ்ய முக்தி. அவங்க எங்க போவாங்க? பிரம்மஜோதிக்கு போவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப நம்பிக்கையின் அடிப்படையில அவங்களோட செயல்பாடுகள் இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். மத்தது 17.4. யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷரக்ஷான்சி ராஜசாः பிரேதான் பூதகணாம் சான்யே யஜந்தே தாமசா ஜனாः. ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். சரிங்களா? அவங்க எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு தேவர்கள்ட்ட இந்த ஜட ஆசைகளுக்காக நிறைய பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்ணுவாங்க. அப்போ அவங்க வந்து தேவர்களை வழிபடுவாங்க. ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அது வந்து கொஞ்சம் உக்ரமான இந்த தெய்வங்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? இந்த ட்ரைபல் சாங்ல வந்து வழிபடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து வழிபாடுகள் இருக்கும். தமோ குணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதங்கரங்களையும் வழிபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப அவங்களோட வழிபாட்டு முறை, அவங்களோட நம்பிக்கை எப்படி இருக்கு? சத்துவகுணத்துல உள்ளவங்க தேவர்கள் மீது நம்பிக்கை வச்சு வழிபடுவாங்க. ரஜோகுணத்தில் உள்ளவங்க அசுரர்களை வச்சு அவங்க மேல நம்பிக்கை வச்சு வழிபடுவாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க பேய்கள் பூதகணங்கள் இவங்க மேல நம்பிக்கை வச்சு வழிபாட்டு முறைகள் அவங்க ஈடுபடுவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். ஆக மொத்தத்துல ஏதோ ஒரு வழிபாடு இருந்துகிட்டுதான் இருக்கும். முக்குணத்திலயும் இருக்கிறவங்க வழிபட்டுட்டு தான் இருக்கிறோம் இல்லைங்களா? அப்ப உயர்ந்தது என்ன? பகவான். காருண்யம் நிறைஞ்சவங்க. அதுவும் பியூரிட்டி, மனசளவிலையும் உடம்பளவிலையும் இருக்கணும், நல்ல குணத்தில் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ பகவானை நினைச்சு பக்தி செய்யும் போது பகவானை நம்மளால அடைய முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.56. அசாஸ்திர விஹிதம் கோரன் தப்யந்தே யே தபோஜனாः தம்பாஹங்கார சம்யுக்தா காமராக பலான்விதாः கர்ஷயந்த ஷரீரஸ்தம் பூதகிராமமசேதசः மாம் சைவாந்த ஷரீரஸ்தம் தான் வித்யாசுர நிச்சயான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடமையான தவங்களை தற்பெருமையுடன் அகங்காரத்துடனும் செய்பவர்கள். சரிங்களா? ஆசைனாலையும் பற்றுதல்னாலையும் அவங்க என்ன பண்றாங்க? கருமையான தவங்களை அவங்க செய்யறாங்க. உடலில் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக கருதப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 17.8. ஆயுசத்த பலாரோக்ய சுக பிரீதி விவர்தனாः ரஸ்யா ஸ்னிக்தா ஸ்திராः ஆகாரா சாத்விக பிரியாः. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வரைக்கும் நம்ம பார்த்தது வழிபாட்டு முறைகள். சத்துவகுணத்தில் உள்ளவங்களோட வழிபாடு எப்படி இருக்கும்? ரஜோகுணம், தமோகுணம் பார்த்தோம். இதுக்கு அப்புறம் நம்ம பார்க்கிற 3 ஸ்லோகங்களும் வந்து
உணவை பற்றின விஷயங்கள். அதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கிறது சத்துவகுணத்தில் உள்ளவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். அவங்களோட உணவு முறைகள் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவகுணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்புச்சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஒரே வார்த்தையில நம்ம சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாத்வீக உணவுகள் எடுத்துப்பாங்க. அதுவும் இல்லாம எல்லாமே நிறைய வந்து எப்படி இருக்கும் அவங்களோட உணவு பழக்கம், அவங்களுக்கு ஆயுளை நல்லா நீட்டித்து கொடுக்கறதா இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் வாழ்வை தூய்மைப்படுத்தும், பலத்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நல்ல சாத்வீக உணவை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் எப்படி இருப்பாங்க? நல்ல இப்ப பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு அது திருப்தியை கொடுக்கும், சுகத்தை கொடுக்கும் இல்லைங்களா? ஏன்னா அதுல நிறைய இந்த மசாலா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம இருக்கும்போது நம்மளோட செரிமானத்துக்கும் அது ரொம்பவே இதமானதா இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரியான உணவுகளை அவங்க வந்து எடுத்துக்கிறதுக்கு விருப்பப்படுவாங்க. அப்புறம் உணவுகள் எப்படி இருக்கும்? ரசம் உள்ளவையாக, சுவை நிறைஞ்சதா இருக்கும், கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக இருக்கும், இதயத்திற்கு இதமளிப்பவையாக இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப சாத்வீக உணவு, ஏன்னா உணவுன்றது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். என்ன கான்சியஸ்னஸோட அந்த உணவை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். நல்ல இப்ப பாத்தீங்கன்னா நல்ல குணத்தோட சமைக்கும் பொழுது அந்த உணவை எடுத்துக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகும்? நம்மளுக்கு நல்ல நல்ல எண்ணங்கள் வரும் இல்லைங்களா? கோவில்ல போய் நம்ம பிரசாதம் எடுத்துக்கிறோம். அந்த பிரசாதத்துல உள்ள சுவை வந்து தனி இல்லைங்களா? நம்ம என்னதான் வெளியில போய் வேற இடத்துல நம்ம ஹோட்டல்ல அந்த மாதிரிலாம் சாப்பிட்டாலும் கோயில்ல போய் கொஞ்சமா பிரசாதம் எடுத்துக்கும் போது அதோட சுவையே அலாதியா இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்லயே பூஜைகள் பண்ற அன்னைக்கு விசேஷ நாட்கள்ல நம்ம உணவு எடுத்துக்கிறோம் அப்படின்னா எப்பவும் சாப்பிடுறதை விட அன்னைக்கு ஒரு சுவை நிறைந்த உணவா இருக்கும். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நம்ம அதை வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணி எடுத்துக்கிறோம், இன்னொன்னு வந்து சாத்வீக உணவு. அதனால அதுல வந்து எப்பயுமே எப்படி இருக்கும்? சுவையும் திருப்தியும் இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 17.9-10. கட்வம் லலவணாத்யுஷ்ண தீக்ஷ்ண ரூக்ஷ விதாஹினः ஆகாரா ராஜஸ்யேஷ்டா துக்க சோகாமய பிரதாः யாதயாமம் கதரசம் பூதி பர்யுஷிதம் ச யத் உச்சமபி சாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்களை ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகைய உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ ரஜோகுணத்தில் உள்ளவங்களோடது எல்லாமே கொஞ்சம் அதிகப்படியா இருக்கணும். அதாவது காரமா இருக்கட்டும், புளிப்பா இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் அதிகப்படியா அவங்களுக்கு உணவுல இருக்கணும். அதுக்கேத்த மாதிரி அவங்களோட குணங்களும் வந்து மாறுபடும். ரொம்ப வந்துட்டு அவங்க வந்து ஸ்டேபிளா இருக்க மாட்டாங்க. அந்த குணங்களும் என்ன ஆகும்? கொஞ்சம் கோபம் நிறைஞ்சவங்களா அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லைங்களா? அதனால எப்பயுமே உணவுன்றது நம்மளோட குணத்தோட ரொம்பவே சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதனால உணவுல வந்து நம்ம எப்பயுமே ஒரு நிதானமான சாத்வீக உணவை எடுத்துக்கும் பொழுது நம்மளுக்கு அது நல்ல ஒரு கான்சியஸ்னஸையும் குணத்தையும் அது நமக்கு கொடுக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். அதுல ரஜோகுணத்துல உள்ளவங்க எல்லாமே கொஞ்சம் அதிகப்படியா கசப்பு, புளிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் அதிகப்படியா எடுத்துக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துன்பம், சோகம், நோய். அந்த உணவை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன ஆயிடும்? அவங்களுக்கு செரிமானத்துல பிரச்சனைகள் ஏற்படும். அதனால நோய் வரும். அதனால சோகமும் துன்பமும் கூட சேர்ந்து வரும் இல்லைங்களா? அப்ப சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? சாப்பிடும்போது சுவையா இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அது அவங்களுக்கு அமைதியும் சந்தோஷத்தையும் தராது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதே வந்து சாத்வீக உணவு எப்படி இருக்கும்? நமக்கு இதயத்திற்கு இதமளிப்பவையா இருக்கும். அதுக்கப்புறம் அது வந்து நமக்கு சுகமானதா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அடுத்தது வந்து தமோகுணத்தில் உள்ளவங்களோட உணவு பழக்கம் எப்படி இருக்கும்? உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட, சுவையற்ற, பழைய, ஊசி போன, எச்சில் பட்ட, தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோகுணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம்.
சாப்பிட்டு மிச்சம் வச்சுட்டு அதுல இருந்து எடுத்து சாப்பிடுறது, அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் ரொம்ப பழைய பொருட்கள் அந்த மாதிரிலாம். இங்க நம்ம சீஸ் பாக்குறோம் இல்லைங்களா, அதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் வந்துட்டு மார்க்கெட்லயே ரொம்ப என்ன சொல்றாங்க, இதெல்லாம் விலை அதிகமா வேற விக்கிறாங்க. ஆக்சுவலா இதெல்லாம் வந்து ஃபங்கஸ் வந்திருக்கு, இது வந்து சாப்பிட்ட உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த மாதிரி உணவுகள் வந்து நம்ம எடுத்துக்கிறத தவிர்க்கணும். இதனால நம்மளுக்கு என்ன குணம் வந்து நம்மளுக்கு அதிகப்படியா வரும், தமோ குணத்துல வந்து நம்ம இருப்போம் அப்படின்றதையும் பார்க்கிறோம். எப்பயுமே ஒண்ணு உணவினால நமக்கு குணமும் மாறுபடும், குணத்துக்கு ஏத்த உணவையும் நம்ம எடுத்துப்போம். அதனால உணவுல எப்பயுமே நம்ம ரொம்பவே கவனத்தோட இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் சாத்வீக உணவை எடுத்துக்கிறது சிறந்தது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். மத்தது 17.11. अफलाकाङ्क्षिल् बिर्यज्ञो विधिदृष्टो य इज्यते यष्टव्यमेवेति मनस् समाधाय स सात्विकः. हरे कृष्ण. இப்ப நம்ம பார்க்க போறது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணத்தோட சாக்ரிஃபைஸ், யாகம். அவங்க என்ன மாதிரி நம்பிக்கையோட அவங்க யாகங்கள் பண்ணுவாங்க. இப்ப யாகம் பண்ணும்போது சத்துவகுணத்துல உள்ளவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாஸ்திர விதிகளின் படி, சாஸ்திரத்துல என்ன முறையில போட்டிருக்கோ அதோட விதிகளை ஃபாலோ பண்ணி கடமையை நிறைவேற்றுவதற்காக. ஏன்னா நம்ம ஒரு ஹியூமன் லைஃப் எடுத்திருக்கோம் இல்லைங்களா, அதுல நிறைய விஷயங்கள் நம்ம கடமைக்காக செய்ய வேண்டி இருக்கும். பிறந்தது முதல் இறக்கும் வரை. பிறந்த உடனே பாத்தீங்கன்னா புண்ணியாதனம் எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா. இன்னும் சொல்ல போனா கர்ப்பத்தில் இருக்கும்போதே ஒரு சில முறைகள்ல நம்ம வந்து கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்லயும் வந்து ஒரு முறைகளை நம்ம வந்து சம்ஸ்காரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் சரிங்களா. அது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அப்போ அது ஒரு கடமையாவே நம்ம செய்யணும். அதே மாதிரி இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி விஷயங்கள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, கடமையை நிறைவேற்றுவதற்காக, பலனை எதிர்பார்க்காமல், கடமைக்காக நம்ம இதை செய்யணும், ஒரு மனிதனா பிறந்திருக்கோம், இந்தந்த சாஸ்திரங்கள் நம்ம முறைப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு நியமத்தோட அவங்க என்ன பண்றாங்க, கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காமல், இதை நான் பண்றேன் அதனால எனக்கு இந்த பலன் கிடைக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். சத்துவகுணத்துல உள்ளவங்களோட யாகம் வந்து இந்த முறையில இருக்கும், அவங்களோட நம்பிக்கை இந்த முறையில இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 17.12. अभिसन्धाय तु फलं दम्भार्थमभिचैव यत् युज्यते भरतश्रेष्ठ तं यज्ञं विद्धि राजसम्. हरे कृष्ण. ஆனால் ஏதேனும் பௌதீக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம் சரிங்களா. இப்ப ரஜோகுணத்துல உள்ளவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போட இந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த யாகம் பண்ணுங்க உங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு அவசியத்துக்காக அவங்க செய்வாங்க. அதுவும் இல்லாம தற்பெருமை, நிறைய யாகங்கள் தவங்கள் இது தானங்களும் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன கிடைக்கும், இவங்க நல்லா சிறந்த முறையில அவங்க எல்லாத்தையும் செய்யறாங்க அப்படின்னு ஒரு எல்லாரும் பேசுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 17.13. विधिहीनमसृष्टान्नं मन्त्रहीनमदक्षिणं श्रद्धा विरहितं यज्ञं तामसं परिचक्षते. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகம் இன்றி, வேத மந்திரங்களின் உச்சாரணம் இன்றி, புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. இது தமோ குணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றது, மொத்தத்துல அவங்க சாஸ்திர விதியை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, நம்பிக்கையே இருக்காது அப்படின்றது நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா. அதாவது பிரசாதம் அப்படின்றது கண்டிப்பா வந்து எந்த ஒரு விசேஷம் எந்த ஒரு சம்ஸ்காரம் நம்ம ஃபாலோ பண்ணாலும் அதுல என்ன இருக்கணும், அவசியம் பிரசாதம் இருக்கணும். ஏன்னா தேவர்களுக்கு நம்ம என்ன பண்ணிருப்போம், யாகங்கள் பண்ணிருப்போம் இல்லைங்களா. அப்போ அதுக்கான அதோட ரெமனன்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணணும், எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்மளும் எடுத்துக்கணும். அப்ப பிரசாத விநியோகம்ன்றது ரொம்பவே முக்கியமானது. அப்ப அதுவும் செய்யறதுக்கு விருப்பம் இல்லாம, வேத மந்திரங்களின் உச்சாரணம் இன்றி, வேத மந்திரங்களையும் வந்து உச்சரிக்காம, புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி, எப்பயுமே புரோகிதர்களுக்கு என்ன பண்ணணும், தட்சணை கொடுக்கணும் இல்லைங்களா. அதுலயும் வந்து நிறைய என்ன பண்ணுவாங்க, அவங்க கொடுக்கறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க, கொடுக்கவும் மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி நம்பிக்கையே இல்லாமல் செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இது வரைக்கும் நம்ம
வழிபாட்டு முறைகள் பார்த்தோம். என்ன மாதிரி வழிபாட்டு முறைகள் அவங்களுக்கு இருக்கும். அதாவது சத்துவகுணத்துல உள்ளவங்க தேவர்கள், அதே வந்து ரஜோகுணத்துல உள்ளவங்க அசுரர்கள், தமோ குணத்தில் உள்ளவங்க பூத பிரேதங்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம் வழிபாட்டு முறையில. அதுக்கப்புறம் வந்து ஃபுட் பார்த்தோம். சாத்வீக உணவு, ராஜசிக் உணவு, அதுக்கப்புறம் தாமசிக். அதை பொறுத்து நம்ம அவங்களோட உணவு பழக்கங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் யாகங்கள் செய்யும் முறைகளை நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.14. தேவ த்விஜ குரு பிராக்ய பூஜனம் சௌச்சமார்ஜவம் பிரம்மச்சர்யம் அஹிம்சா ச ஷாரீரம் தப உச்சதே. இப்ப பாத்தீங்கன்னா தவம் அப்படின்றது 3 விதமா நம்ம செய்வோம். ஒண்ணு வந்து உடலின் மூலியமா செய்யறது, மனத்தின் மூலியமா செய்யறது, செயலின் பேச்சின் மூலியமா செய்யறது. சரிங்களா? இந்த மாதிரி 3, அதாவது வந்து BMW அப்படின்னு சொல்லுவாங்க. பாடி, அதாவது உடம்பின் மூலியமா செய்யறது, அதுக்கப்புறம் வந்து மனத்தின் மூலியமா மைண்ட், அதுக்கப்புறம் வேர்ட்ஸ் ஸ்பீச், நம்ம பேசுற பேச்சின் மூலியமா செய்யற தவங்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கிறது உடலின் மூலியமா செய்யற தவங்கள். அது என்னன்னு பார்த்தோம்னா முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை உடலின் தவங்கள். உடலால செய்யற செயல்கள் என்ன? பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும். நம்ம புலன்கள் இருக்கு, நம்ம ஜட உடல் இருக்கு இல்லைங்களா? இதோட முக்கியமான விஷயம் என்ன? பகவானுக்கு பக்தி சேவை பண்றது. அதாவது பகவானுக்கு ஆராதனைகள் செய்யறது, பகவானுக்காக நம்ம ஒரு செயல். அப்போ முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல், பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, மற்றும் தூய்மை, உடல் அளவிலையும் தூய்மையா இருக்கணும். அதே மாதிரி எளிமையா இருக்கணும். பிரம்மச்சரியம், தவறான விஷயங்கள்ல ஈடுபடாம பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சிருக்கிறது. அதுக்கப்புறம் அஹிம்சை, நம்ம உடலால இன்னொருத்தவங்களுக்கு துன்பம் கொடுக்காம இருக்கிறது. சரிங்களா? அப்போ அஹிம்சை முதலியவை உடலின் தவங்களாக நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 17.15. அனுத்வேககரம் வாக்யம் சத்யம் பிரியஹிதம் ச யத் ஸ்வாத்யாயாப்யசனம் சைவ வாங்மயம் தப உச்சதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ பேச்சு, நம்மளோட வாக்கு எப்படி இருக்கணும் அப்படின்றது இங்க நம்ம பார்க்கிறோம். உண்மையானது, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உண்மையை பேசணும். அதுக்கப்புறம் இனிமையானது, மத்தவங்களுக்கு இதமளிப்பதா இருக்கணும். நன்மை அளிப்பதுமான பேச்சு, நம்ம பேசுறதுனால ஒருத்தவங்களுக்கு நன்மை ஏற்படணும். சரிங்களா? யுதிஷ்டிர மகாராஜா நம்ம வந்து எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? பொய்யே பேச மாட்டாங்க இல்லைங்களா? பொய் பேசாம, அதே மாதிரி இனிமையா பேசுறது, நன்மை அளிக்குமான பேச்சு. ஏன்னா மனிதர்களுக்கு மட்டும்தான் பேசும் திறன் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப அப்படிப்பட்ட திறனை என்ன மாதிரி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கிறோம். பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். கண்டிப்பா என்ன பண்ணணும்? வேத இலக்கியங்களையும் நம்ம உச்சரிக்கணும். முக்கியமா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம், ஹரிநாமத்தை நம்ம உச்சரிக்கணும். ஏன்னா பேசும் திறமை எதற்காக? பகவானுக்காக நம்ம பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமா நம்ம என்ன பார்க்கிறோம்? உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு. இந்த முறைகளை ஃபாலோ பண்ணி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது அவ என்ன ஆகுது? வாக்கின் தவங்களாக கருதப்படுகின்றது அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 17.16. பிரசாத சௌமியத்வம் மௌனமாத்ம விநிகிரஹ பாவ சம்சுத்திர் தேதத் தபோ மானசமுச்சதே. ஹரே கிருஷ்ணா. திருப்தி, மனத்துல ஃபர்ஸ்ட் திருப்தி ஏற்படணும் இல்லைங்களா? நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் அது எப்ப ஏற்படும்னா ஆன்மீகத்துல புரிதல் ஏற்படும் போதும், ஆன்மீகத்துல முன்னேற்றம் ஏற்படும் போதும் நமக்கு என்ன ஏற்படும்? திருப்தி. ஆன்மீகத்துல புரிதலும் முன்னேற்றமும் இல்லாத பட்சத்துல மனத்துக்கு திருப்தின்றது இந்த ஜட வாழ்க்கையில கிடைக்காது அப்படின்றதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஆனா அதுலதான் திருப்தி அடையறதுக்காக நிறைய செயல்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? ஆனா ஆன்மீகத்துக்கு வந்து அந்த நாலேஜை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நமக்கு என்ன ஏற்படும்? திருப்தி ஏற்படும். அப்ப மனம் வந்து திருப்தியா இருக்கணும். அதுக்கப்புறம் எளிமை. என்ன நாலேஜ் நமக்கு கிடைக்கும் ஆன்மீகத்துல வரும்போது? பகவத்கீதை பாகவதம் படிக்கும்போது நம்மளுக்கு என்ன தெரிய வரும்? ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள் எல்லாமே நித்தியமானது அல்ல, அதுவும் நமக்கு அது எப்பயுமே நம்ம கூட இருக்க போறதும் அல்ல.
அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம நிறைய பிரயத்தனப்படக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா உடல் அல்ல ஆத்மா அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கும் போது ஆத்மாவுக்கான விஷயத்துக்கு நம்ம போயிடுறோம் இல்லைங்களா. அப்போ திருப்தின்றது ஆத்மாவுக்கான செயல் என்னது டிவோஷனல் சர்வீஸ். அதுல அவசியம் நமக்கு அது கிடைக்கும், சந்தோஷமும் நல்லபடியா கிடைக்கும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். யார் ஒருத்தவங்க ஆன்மீகத்துல இதெல்லாம் தெரிஞ்சுக்காம இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த திருப்தின்றது மனசுல ஏற்படாததுக்கு காரணம் அவங்க அன்லிமிட்டெட் டிசைர்ஸோட அந்த கட்டுண்ட வாழ்க்கையில இருக்கிறாங்க அப்படின்றதான அர்த்தம். அப்ப திருப்தின்றது மனசுல இருக்கணும், எளிமை, மனசுலயும் எளிமை இருக்கணும், மௌனம், மனம் மௌனமா இருக்கணும். எதுல மௌனமா இருக்கணும்? ஜட ஆசைகள்ல, ஜட விருப்பங்கள்ல மௌனமா இருக்கிறது சிறந்தது. அதுக்கப்புறம் சுய கட்டுப்பாடு, ஜட ஆசைகள்ல சுய கட்டுப்பாடோட இருக்கணும். தனது இருப்பின் தூய்மை, மனமும் எப்படி இருக்கணும்? தூய்மையானதா இருக்கணும். இதெல்லாம் மனத்தின் தவங்கள் ஆகும். முக்கியமா நம்ம இந்த 3 விஷயங்களும் நம்ம ஃபாலோ பண்ணும்போது, அதாவது வாக்கு எப்படி இருக்கணும், மனம் எப்படி இருக்கணும், அதுக்கப்புறம் உடலால செய்யக்கூடிய தவங்கள், இந்த 3த்தையும் நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா ஆன்மீகத்துல நல்லபடியா நம்ம முன்னேற்றம் அடைய முடியும். இந்த ஜட உலகத்திலும் நம்மளால அமைதியோடையும் சந்தோஷத்திலையும் வாழ முடியும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இது 3மே யாருக்காக? அதாவது சரணாகதி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, பகவான் என்னிடம் சரணடையுங்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. இந்த 3 விஷயமும் நம்ம பகவானுக்காக செய்யும்போது நம்மளோட செயல்கள், உடலினால் செய்யக்கூடிய செயல்கள், நம்மளோட மனம், அதுக்கப்புறம் நம்மளோட பேச்சு, இது 3மே பகவானுக்காக இருக்கும்போது அதுதான் சரணாகதி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 17.17 ஸ்ரத்தயா பரயாப்தம் நபஸ்தத்ரிவிதம் நரைஹி அஃபலாகாங்ஷிபிர்யுக்தை சாத்விகம் பரிசக்ஷதே. ஹரே கிருஷ்ணா. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல், சாத்வீக குணத்துல உள்ளவங்க இந்த தவங்களை எப்படி பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல், ஏன்னா இது 3த்துலயுமே என்ன இருக்கு, நம்ம பார்த்ததுல ஜட ஆசைகள்ல இருந்து விலகி இருக்கணும்ன்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப அவங்களுக்கு ஜட ஆசைகள்ல எதிர்பார்ப்பு இருக்காது. பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதுதான் பாத்தீங்கன்னா பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள் அப்படிலாம் பார்க்கும்போது என்னது, நிறைய பரிக்கிரமா, அதாவது நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தீர்த்த யாத்திரா அப்படின்னு போவாங்க இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது படிக்கட்டுன்றது அதுதான். நிறைய கோயில்களுக்கு போவாங்க. அந்த மாதிரி போகும்போது இப்ப விருந்தாவன் எல்லாம் போறோம் அப்படின்னா அங்க யாரு இருந்தாங்க விருந்தாவன்ல துவாபரயுகத்துல? பகவான் கிருஷ்ணர் இருந்தாங்க இல்லைங்களா. அவங்களோட பாதங்கள் எல்லாம் பட்டிருக்கும் ஒரு ஒரு இடத்துலயும், அதெல்லாம் அடையாளங்கள். அப்ப அந்த மாதிரி டெம்பிள்ஸ்க்கு எல்லாம் போகும்போது என்ன ஆகும், நமக்கு நம்மளோட பாவங்கள் தொலைஞ்சு நம்மளுக்கு புண்ணியங்கள், அதாவது ஆன்மீகத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்ற ஒரு ஐதீகம். அப்ப இந்த மாதிரி நிறைய பகவான் விளையாண்ட இடம், பகவான் நடந்த இடம், அதெல்லாம் அந்த மாதிரி உணர்வோடு நம்ம அங்க போய் பார்க்கும்போது அதோட புரிதலே ரொம்பவே நன்மையா இருக்கும் இல்லைங்களா. அது மாதிரி ஒரு ஒரு இடமும், பூரி ஜெகநாத் மந்திரா இருக்கணும், ஸ்ரீரங்கம், இந்த மாதிரி எந்த ஒரு டெம்பிளுக்கு போனாலும் அதோட தாத்பரியத்தோட பகவான் அதாவது ஒரு சிலையா பார்க்காம நம்ம என்ன பண்ணணும், பகவானே அங்க இருக்கிறதா நம்ம நினைச்சு நம்ம வழிபடும் போது அதோட அந்த ஒரு உணர்வே ரொம்பவே சிறந்ததா இருக்கும். அப்போ அந்த மாதிரி நிறைய கோயில்களுக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் தீர்த்த யாத்திரை, அதுதான் ரொம்பவே ஒரு முதல் படிக்கட்டா இருக்கும். அதுக்கப்புறம் டிவோஷனல் சர்வீஸ் எல்லாமே படிப்படியா அமையும். அப்போ அந்த மாதிரி பரிக்கிரமா அப்படின்றது தீர்த்த யாத்திரை, அதுதான் அதை குறிக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, பகவானை திருப்தி பண்றது, அதுக்கப்புறம் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்கள் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றதுன்றதை நம்ம இங்க பார்க்கிறோம். 17.18 சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவ யத் கிரியதே ததிக புரோக்தம் ராஜசம் சலமத்ருவம். மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக, சரிங்களா. ரஜோகுணத்துல உள்ளவங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு இப்ப கோயிலே இப்ப ஏதோ ஒண்ணு கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களோட பேர் ரொம்ப பெருசா அதுல போட்டிருக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒரு எதிர்பார்ப்போட கொடுப்பாங்க இல்லைங்களா. அதெல்லாம் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக. தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும்.
அவங்க நித்தியப்படி பகவானுக்கு சேவை பண்ணுவாங்கன்னா அந்த பேர் பெருமைக்காக செய்யறதோட சரி. மத்தபடி டிவோஷனல் சர்வீஸ்ல இருப்பாங்கன்னா இல்ல. அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, அவங்களோட ஜட உலக விஷயங்கள் அவங்களோட கவனங்கள் முழுக்க இருக்கும் இல்லைங்களா? அப்போ அவை எப்படி இருக்கும்? சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் இருக்கும், நித்தியமானதா இருக்காது. ஆனா சத்துவகுணத்திலும் சத்துவகுணத்திலும் இருக்கிறவங்களோட தவங்கள் எப்படி இருக்கும்? நித்தியமானதா இருக்கும், பகவானை திருப்தி பண்றதுக்காக இருக்கும் அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தாஜி 17.19. மூட கிராஹேணாத்மனோ யத் பீடயா கிரியதே தபஹ பரஸ்யோத்சாதனார்த்தம் வா தத் தாமசமுதாஹ்ருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. நிறைய அசுரர்கள் எல்லாம் பார்க்கிறோம் இல்லைங்களா? அவங்களும் தவங்கள் செய்வாங்க. எதுக்காக செய்வாங்க? மூணு உலகத்தையும் நம்ம ஆளுமை பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையும், அதுக்கப்புறம் தனக்கு யாராவது விரோதி இருந்தா அவங்களை அழிக்கணும். இப்ப அசுரர்களுக்கு தேவர்கள் தான் எனிமீஸ் இல்லைங்களா? அப்ப அவங்களெல்லாம் வின் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு, அதனால அவங்க செய்யற தவங்கள் எப்படி இருக்கும்? ரொம்பவே கடினமானதா இருக்கும் இல்லைங்களா? இங்க போட்டோல பார்க்கறது பிக்சர்ல ஹிரண்யகசிபு. அவங்க என்ன பண்ணுவாங்க? நிறைய ஆண்டுகள் பிரம்மாவை நோக்கி தவம் பண்ணுவாங்க இல்லைங்களா? தவம் பண்ணது சிறந்த ஒரு விஷயம் இல்லைங்களா? ஏன்னா மனதையும் இந்த புலன்களையும் கட்டுப்படுத்தி தவம் பண்றதுன்றது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அது ஒரு சிறந்த ஒரு விஷயம். ஆனா அவங்க தவத்தை பண்ணி என்ன பண்ணாங்க? அவங்க பகவானை அடைஞ்சு பக்தி சேவையில் ஈடுபடாம என்ன பண்ணிட்டாங்க? அவங்க உலகம் தன்னோட கண்ட்ரோல்ல வரணும் அப்படின்றதுக்காகவும், அதுக்கப்புறம் தேவர்களை அசுரர்கள் இவங்க மத்தவங்க எல்லாம் துன்புறுத்துறதுக்காகவும் அப்படின்ற மாதிரி. முக்கியமா பகவான் மேல அவங்களுக்கு கோபம் வந்திருக்கும். பகவானை அவங்களோட தம்பி ஹிரண்யாக்ஷன் அவங்க வராக அவதாரம் எடுத்து அவங்க அழிச்சிருப்பாங்க. அதனால அவங்களுக்கு கோபம். அதனால பகவான் விஷ்ணுவை அழிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க தவம் பண்ணிருப்பாங்க இல்லைங்களா? அதுவும் என்ன மாதிரி தவம்? தன்னையே வருத்தி கொண்டு அந்த மாதிரி தவம் செய்வாங்க சரிங்களா? அது ஒரு நல்ல காரியத்துக்காக இருக்காது. அது எதற்காக இருக்கும்? அழிப்பதற்காகவும் துன்புறுத்துவதற்காகவும் அப்படின்ற ஒரு முறையில அவங்களோட தவங்கள் இருக்கும். அப்ப இந்த மாதிரி செய்யறது எந்த குணத்துல இருந்து ஏற்படுது? தமோ குணத்தினால ஏற்படுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனா இது ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு பண்றவங்க ஜெய விஜயன் அவங்களோட பிறவிகள் தான் சரிங்களா? அதனால அவங்கள நித்தியமான டிவோட்டிஸ் தான் பகவானுக்கு. ஆனா பகவானோட லீலைகள்ல பங்கெடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்க என்ன பண்றாங்க? இந்த மாதிரியான பிறப்பை அவங்க எடுத்திருக்காங்க. மத்தது 17.20. தாத்தவ்யமிதி யத்தானம் தீயதேனுபகாரிணே தேசே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம். ஹரே கிருஷ்ணா. பலனை எதிர்பார்க்காமல் இப்ப பாக்குறது நம்ம சேரிட்டி பார்க்க போறோம் சரிங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தது தவம், அதுக்கு முன்னாடி மனத்தால், உடலால், வார்த்தையால், அதாவது சரிங்களா வாக்கால். இதை நம்ம தவங்களா பார்த்தோம். அதோட அதாவது 3 குணங்களோட நம்பிக்கை உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போறது தானம் எப்படி கொடுப்பாங்க, 3 குணத்துல உள்ளவங்களோட நம்பிக்கை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப தானம்ன்றது என்னது? நம்ம அப்படியே மேம்போக்கா பண்ணிடக்கூடாது. அதுவும் நம்ம சரியான இடத்துல சரியான நபருக்கு முறையான காலத்துல. ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்க உடம்பு சரியில்லாத நேரத்துல அவங்களுக்கு சரியான நபருக்கு சரியான இடத்துல முறையான காலத்துல நம்ம உதவுறதுன்றது அவங்களுக்கு கண்டிப்பா என்ன பண்ணும்? அவங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் இல்லைங்களா? அதுல பலனையும் எதிர்பார்க்காம கடமையா அதை அவங்க செய்வாங்க. அதே இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இங்க இஸ்கான்ல ஆன்மீகத்துல என்ன மாதிரி இருப்போம் நம்ம அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்கான் பொறுத்த வரைக்கும் என்னது சாண்டிங் பேக் சரிங்களா? அது மாதிரி கொடுக்கறது. அதுக்கப்புறம் புக்ஸ் நிறைய பகவத்கீதை பாகவதம் புக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வாங்கி நல்லா படிக்கணும். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் அதை விநியோகம் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம நிறைய பர்த்டே இல்லைன்னா மேரேஜ் அந்த மாதிரிலாம் நம்ம ஒரு ஃபங்க்ஷன் எல்லாம் அட்டென்ட் பண்றோம் இல்லைங்களா? அப்போ நிறைய என்ன பண்ணணும்னா பகவத்கீதை பாகவதம் இந்த மாதிரி புக்ஸை நம்ம வாங்கி கொடுக்கணும். இந்த காலத்துல யாரும் புக் படிக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னாலும்
ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல கண்டிப்பா அதை என்ன பண்ணுவாங்க, அவங்க எடுத்து படிக்கிறவங்களுக்கு அந்த ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும் அப்படின்றதும் ஒரு விஷயம் இருக்கு. அப்போ அந்த மாதிரி புக்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் ரொம்பவே ஒரு சிறந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதுக்கும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், நல்லபடியா நம்ம வந்து தானங்கள் கொடுக்கும்போது, ஏன்னா கோயில் கட்டுறதுன்றது ரொம்ப ஒரு சிறந்த ஒரு விஷயம். நம்மளால தனிப்பட்ட முறையில பகவானுக்கு ஒரு கோயில் அமைக்க முடியுமானா அது ரொம்பவே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்ப கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவங்களுக்கு நம்ம ஒரு சிறு உதவியா நம்ம செஞ்சோம் அப்படின்னா அவங்களோட அந்த பலன், அந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்துல நம்மளும் பங்கெடுத்துக்கிட்டதா அதுல அர்த்தமாகுது. அப்ப அந்த மாதிரியும் நம்ம செய்யலாம். இன்னொன்னு பிரசாதம் டிஸ்ட்ரிபியூஷன், நிறைய வந்து ஏன்னா பிரசாதம் என்ன பண்ண பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணும்போது அதுவும் ஒரு சிறந்த ஒரு விஷயம். அப்ப அந்த மாதிரி சேவைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரியும் செய்யலாம். இல்லைன்னா பரிக்கிரமா, அதாவது வந்து தீர்த்த யாத்திரை இதெல்லாம் போறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சமயத்திலயும் வந்து நம்ம வந்து உதவி பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து பண்ணும்போது அது நமக்கு என்ன ஏற்படும், சத்துவகுணம் பகவானுக்கு வந்து திருப்தியை கொடுக்கும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இன்னொரு விஷயமும் இருக்கு, என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை நாலேஜ மத்தவங்களுக்கும் நம்ம சொல்லணும். நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த நம்ம என்ன பண்ணணும், நம்மளை சுத்தி உள்ளவங்களுக்கும் நம்ம அதை சொல்லணும். அதுவும் ஒரு சிறந்த ஒரு விஷயமா வந்து நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.21 यत्तु प्रत्युपकारार्थं फलमुद्दिश्य वा पुनः दीयते च परिक्लिष्टन् तद्दानं राजसंस्मृतम्. हरे कृष्ण. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த மாதிரி ரஜகுணத்தில் உள்ளவங்க எப்படி தானம் பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சா திரும்பி நமக்கு ஏதாவது பலன் கிடைக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட பண்ணுவாங்க. அதே மாதிரி விருப்பமும் இருக்காது, சில சமயத்துல விருப்பமே இல்லாம என்ன பண்ணுவாங்க, தானம் பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி உள்ளவங்களோடது ரஜோகுணம். இப்ப இங்க உள்ளவங்களும் பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்றாங்க, ஏழைக்கு உணவு கொடுக்குறாங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு உணவு கொடுக்குறாங்க. ஆனா அது நல்ல எண்ணத்தோடையும் முறையோடையும் கொடுக்குறாங்களா, அவங்களுக்கு ஒரு ஒரு கம்பேஷனேட்டா கருணையோட அவங்களுக்கு வந்து உதவி செய்யறாங்களன்னா கிடையாது. என்ன பண்றாங்க, அவங்க இத வந்து தன்னோட இதுல போட்டு சோசியல் மீடியால போட்டு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தோட அவங்க செய்யறாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி உள்ளது வந்து ரஜோகுணத்தின் நம்பிக்கையா நம்ம பார்ப்போம். மற்றது 17.22 अदेश काले यद्दानम् अपात्रेभ्यश्च दीयते असत्कृतमवज्ञातं तत्तामसमुदाहृतम्. हरे कृष्ण. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபருக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. நம்ம வந்து இப்போ ஒரு ரோட்ல போறோம், யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, உடனே நம்ம என்ன பண்றோம், நம்ம கிட்ட இருக்கு அப்படின்றதுக்காக நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அது என்ன ஆயிடும் சில சமயத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, அது சரியான நபருக்கு போய் சேர்ந்திருக்காது, சரியான முறையில அது பயன்பட்டு இருக்காது. அப்படின்ற பட்சத்துல அவங்க செய்யற தப்புக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், உதவி பண்ணிட்டோம்ன்றது அர்த்தமாகும். அப்ப அவங்களே தப்பு செய்யறாங்க, பாவம் பண்றாங்க. அவங்க பாவம் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், உதவி பண்ணிட்டோம். அப்ப நமக்கும் என்ன வரும், அந்த தானத்தினால நமக்கும் கஷ்டம் வரும் அப்படின்றதுதான். இப்ப இங்க பாக்குறீங்க இல்லைங்களா, இவங்க கிட்ட ஒரு தவறான பழக்கம் எல்லாம் இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க கஷ்டத்துக்காக பணம் கேட்கல, அவங்களோட புலன் விஷயத்துக்காக, சந்தோஷத்துக்காக, சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக அவங்க என்ன பண்றாங்க, தானம் கேட்கறாங்க. இப்ப இவங்களுக்கு நம்ம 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 மணி கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்றோம் இல்லைங்களா, அந்த பணத்தை நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது இவங்க செய்யற தப்புக்கு நம்ம துணை போறதாகும். அது மட்டும் இல்லாம நம்ம ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து ஒர்க் பண்ணி அதுல கிடைக்கிற பணத்தை நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, அதுவும் என்ன ஆயிடும், விரயமா போயிடும். அப்படின்ற பட்சத்துல தானம் கொடுக்கறதுலயும் என்னது, ரொம்பவே நுணுக்கமா கவனிச்சு நம்ம செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். முக்கியமா இந்த மாதிரி நம்ம தானம் கொடுத்தோம்னா தவறுக்கு துணை போனதான் அர்த்தமாகுமே தவிர நம்மளுக்கு அது புண்ணிய செயல்ல வந்து சேராது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுதான் இங்க நம்ம பார்க்கிறது. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம். தானம் கொடுக்கும் போதும் சில இப்போ நல்ல ஒரு அதாவது தானம் கொடுக்க வேண்டியவங்களுக்கே கொடுத்தா கூட தமோ குணத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அலட்சியத்தோட தருவாங்க. அதாவது கவனமும் மரியாதையும் இல்லாம
ரொம்ப அலட்சியது. அந்த மாதிரி வந்து தானம் வழங்கக்கூடாது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாம் எதோட அறிகுறி? தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்பிக்கை, முக்குணங்கள்ல உள்ளவங்களோட வழிபாட்டு முறை, ஆகாரம், அதுக்கப்புறம் அவங்களோட யாகம், தவம், தானம், இதெல்லாம் வந்து என்னென்ன முறையில இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.23. ஓம் தத் சதிதி நிர்தேஷோ பிரம்மணாஸ்திரிவித ஸ்மிருதஹ பிராமணாஸ்தேன வேதாஷ்ச யக்ஞாஷ்ச விஹிதா புரா. ஹரே கிருஷ்ண. படைப்பின் ஆரம்பத்தில் இருந்தே ஓம் தத் சத் என்று 3 சொற்கள் பரமபூர்ண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே. சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் பிரம்மா உருவாவாங்க. பிரம்மா உருவான உடனே வந்து அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. தற்போதைய கஷா விஷ்ணுவோட நேவல்ல இருந்து வர தாமரையில இருந்து உருவாவாங்க இல்லைங்களா, படைக்கப்படுவாங்க பிரம்மா. அப்ப அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிடைக்கிற விஷயமே என்ன அப்படின்னு தப அப்படின்ற ஒரு சத்தம் வரும். அதுல இருந்து அவங்க வந்து ஓம் அப்படின்னு சொல்ல வச்சு அவங்க வந்து என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, தவம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த ஓம் யாரை குறிக்கும்? மகாவிஷ்ணுவை குறிக்கும். சரிங்களா? அப்ப படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரமபூர்ண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. பரமபூர்ண உண்மை யாரு? பகவான், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகின்றன. எந்த ஒரு யாகம் பண்ணும் போதும் சரி, வேத மந்திரத்தை உச்சரிக்கும் போதும் சரி, இந்த 3 சொற்களும் வந்து பிராமணர்கள் உச்சரிப்பாங்க. 17.24. தஸ்மாதோமித்யுதாஹ்ருத்ய யஜ்ஞதான தபக்ரியாஹ பிரவர்த்தந்தே விதானோக்தா சததம் பிரம்மவாதினாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனவே பரமனை அடைவதற்காக, பகவானை அடைவதற்காக, சரிங்களா, சாஸ்திர விதிகளின் படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றன. பகவானை அடையணும் அப்படின்னா ஓம் அப்படின்ற உச்சரிப்போட தொடங்கப்பட்டு யாகம், தானம், தவம் இதெல்லாம் வந்து ஆன்மீகவாதிகள் செய்வாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுவும் இல்லாம பகவான் பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்க? ஓம் என்னும் பிரணவம் நான் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? மாதாஜி 17.25. ததித்யனபிசந்தாய ஃபலம் யஜ்ஞ தபக்ரியாஹ தான கிரியாஷ்ச விவிதாஹ கிரியந்தே மோக்ஷ காங்க்ஷிபிஹி. ஹரே கிருஷ்ணா. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகு உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவது ஆகும் அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். பலனை எதிர்பார்க்காமல் செஞ்சாலே அது என்ன அர்த்தமாகும்? பௌதிக பந்தத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்றதுதான். ஏன்னா பலனை எதிர்பார்த்தாதான் இந்த உலகத்துல நமக்கு பந்தம் ஏற்படும். பலனை எதிர்பார்க்காம செய்யற செயல் அது மாதிரி செய்யும் பொழுது அது வந்து என்ன உச்சரிப்போட செய்வாங்கன்னா தத் அப்படின்ற உச்சரிப்போட என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதனால என்ன கிடைக்கும் பாத்தீங்கன்னா பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 17.26-27. சத்பாவே சாதுபாவே ச சதித்யே தத் பிரயுஜ்யதே பிரசஸ்தே கர்மணி ததா சச்சப்த பார்த்த யுஜ்யதே யஜ்ஞே தபசி தானே ச ஸ்திதி சதிதி சோச்யதே கர்ம சைவ ததர்த்தீயம் சதித்யேவாபிதீயதே. ஹரே கிருஷ்ண. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூர்ண உண்மையே. இது சத் என்னும் சொல்லிலிருந்து குறிப்பிடப்படுகின்றது. பிரித்தாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகின்றனர். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களுக்கு சத் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ பகவானை திருப்தி பண்றதுக்காக, முன்னாடி வந்து பகவானை அடைவதற்காக, அதுக்கப்புறம் ஜட ஆசைகள்ல இருந்து விடுபடுறதுக்காக செய்யறது, பலன்களை எதிர்பார்க்காம செய்யப்படுற செயல்கள். இப்ப நம்ம பார்க்கிறதுன்றது பகவானை திருப்திப்படுத்துவதற்காக. அப்ப பரமபுருஷர் பகவானை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்கள் சத் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 17.28. அசத்தயாஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் ச யத்
असदित्युच्यते पार्थ न च तत्प्रेत्य नो इह। ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे श्रद्धात्रय विभागयोगो नाम सप्तदशोऽध्यायः। सर्वं कृष्णार्पणम्। हरे कृष्णा हरे माताजी। कृष्ण माताजी, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரித்தாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. நம்பிக்கை இல்லாம, பகவான் மேல நம்பிக்கை இல்லாம செஞ்சா அது என்ன அர்த்தமாகும்? அசத் என்று அழைக்கப்படும். இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். நம்ம இன்னைக்கு பார்க்கிறது எல்லாமே என்னது? நம்பிக்கை, முக்குணங்களோட நம்பிக்கை, அவங்களோட செயல்கள் எப்படி இருக்கும்ன்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப பகவான் இப்ப நம்பிக்கை இல்லாம செய்யப்படும் யாகமா இருக்கட்டும், தானமா இருக்கட்டும், தவமா இருக்கட்டும், அது என்ன ஆயிடும்? இந்த பிறவிலும் நன்மை இருக்காது, அடுத்த பிறவிலும் நன்மை இருக்காது அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப பகவான் மேல நம்பிக்கை வைத்து பகவானுக்கு செய்யற ஒரு செயல்களும் நமக்கு ஆன்மீகத்துல நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து பகவானை திருப்திப்படுத்தும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव जय श्रील प्रभुपाद की जय। हरे कृष्ण।